Hi guys, welcome to my channel. This is MPS. Guys, நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸாட்டிக் ஃபின்ச்சஸை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த லிஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற போர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபைடைல் ஃபின்ச்சஸ். ஸோ கைஸ், இந்த டைமண்ட் ஃபைடைல் ஃபின்ச்சஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே அழகான ஒரு போர்டு அண்ட் என்னோடய மோஸ்ட் ஃபேவரட்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த போர்டை பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணி பேசலாம். இந்த டைமண்ட் ஃபைடைல் ஃபின்ச்சஸில் பார்த்தீங்கன்னா பேசிக்கான 4 கலரில் அவைலபிள் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் அண்ட் ஃபான் கலர் அண்ட் சில்வர் கலர் அண்ட் ஒயிட் கலர். இப்போ நீங்கள் ஒரு ஃபைடைல் ஃபின்ச்சஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோர்லேயோ இல்லை ஒரு ப்ரீடர்ஸ்டே போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம எல்லோரும் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன பார்ப்போம்னா மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன் தான். எஸ் கைஸ், ஸோ இந்த டைமண்ட் ஃபைடைல் ஃபின்ச்சஸில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லோ பீக் ஒன்று இருக்குது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெட் பீக்கு. யூஸ்வலாக நம்ம ஜீப்ராவில் ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி எல்லோ பீக்கை ஃபீமேல் சொல்லுவோம். ஸோ இந்த ரெட் பீக்கை வந்து நம்ம மேல்னு சொல்லுவோம். பட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு ஆரஞ்சு பீக்கு. ஸோ இந்த ஆரஞ்சு பீக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஃபீமேல் மாதிரி தெரியுது. பட் ஆனால் கைஸ், இது வந்து பார்த்திங்கன்னா மேலு. ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ரெட் கலர் பீக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஃபீமேலு. ஸோ இது பேசிக்கான நிறைய கன்ஃபியூஷன். ஸோ இந்த டைமண்ட் ஃபைடைல் ஃபின்ச்சஸில் ஸோ நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு எல்லோ பீக்கு. ஸோ இந்த எல்லோ பீக்குக்கு பார்த்திங்கன்னா எல்லோ டைல் இருக்கும் ஆக்சுவலாக சம் பேர்ட்ஸுக்கு. ஸோ இதில் 2 மியூட்டேஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ரெட் டைல், இன்னொன்று வந்து எல்லோ டைலு. ஸோ அந்த எல்லோ டைல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எல்லோ பீக் தான் இருக்கும். ரெட் கலர் டைல் இருக்கிறது பார்த்திங்கன்னா ரெட் கலர் பீக் தான் இருக்கும். ஸோ இதனால் நம்ம மேல் ஃபீமேல் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஸோ நிறைய யூடியூப் வீடியோவில் கூட அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஆக்சுவலாக தப்பு கைஸ். ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஸோ நீங்கள் இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான வே நான் எதுன்னு சொல்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ போட்டு பார்க்குறது தான். ஸோ பெட்டர் இந்த பேர்டில் வந்து டிஎன்ஏ போட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த பேர்டில் இன்னும் ஒரு டிஃபிகல்ட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா இதோட ஏஜ் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது. ஸோ இதோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மந்த்துக்கு அப்புறம் தான் இது வந்து ஒரு செமிடேட்லேருந்து அடல்ட் ஸ்டேஜுக்கு வரும். அண்ட் ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா இது 1 இயர் கம்ப்ளீட் ஆனால் மட்டும்தான் இதை நீங்கள் ப்ரீட் பண்ண முடியும். ஸோ அந்த 1 இயர்க்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக மேல் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஏன்னா அது ஒரு கோர்ட்ஷிப் டான்ஸ் கொடுக்கும். ஸோ அந்த டான்ஸை வச்சு நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அண்ட் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுறது கஷ்டம் தான். பட் பீக்கை வச்சு கண்டுபிடிக்கிறது ஓகே, பீக்கை வச்சு கண்டுபிடிக்கிறது இருக்குது. பட் அதுக்கு வந்து நீங்கள் அடல்ட் ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பீக்கை வச்சு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறத அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் நீங்கள் மேல் ஃபீமேல் டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது அண்ட் ஈஸியாக பேராகவும் ஆகாது. ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு குரூப் ப்ரீடிங்காக விடுவாங்க, ஒரு காலனி மாதிரி விடுவாங்க. ஸோ அந்த காலனியில் இதுவாக வந்து அவங்களுடைய பேரை சூஸ் பண்ணிக்கிட்டு இந்த பேர்டு வந்து அதோடைய பேரை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதை ப்ரீடிங் போட்டிங்கன்னா அதுதான் ஈஸி. அதுதான் நிறைய ப்ரீடர்ஸ் வந்து ஆக்சுவலாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெஷராக இருப்போம். ஸோ இந்த பேர்டை வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒரே ஒரு பேர் வாங்கி வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி இனிஷியலாக ஃப்ரெஷராக இருக்கிறவங்க வந்து ஒரு பேர் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஏஜ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட ஏஜ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து மேலே வந்து பெரிய பேர்டாவோ ஃபீமேல் சின்னதாக வாங்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ரெண்டுமே நல்ல சண்டை போட்டு ஃபீமேல் வந்து இறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த பேர்டோட நேச்சர் பற்றி நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை இன்னும். பட் இந்த பேர்டோடைய மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்பவே அக்ரெசிவான ஒரு பேர்டு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டுமே. அண்டு மேல் பார்த்தீங்கன்னா அது ப்ரீடிங் டைமில் பயங்கர அக்ரெசிவாக இருக்கும். இன்கேஸ் ஃபீமேல் வந்து யங் ஏஜாக இருந்துச்சுன்னா அது வந்து டெத் ஆகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. ஸோ அதனால் ஒரு நல்ல ப்ரீடர்கிட்ட கன்ஃபார்மாக இதோட ஏஜ் தெரிஞ்சு நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக பேர் பண்ணலாம். அண்ட் என்னடா இந்த பேர்டில் வந்து இவ்வளோ நெகட்டிவ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. இதோடைய பேர் மேட்ச் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நம்ம கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். ஒன்ஸ் நீங்கள் பேர் ஆகிடுச்சுன்னா இந்த பேர்டு வந்து அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸான பேர்டு. நீங்கள் வந்து அதோடைய சாங் அண்ட் அதோடைய டான்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ நீங்கள் என்னோடய ஃபேவரட் பேர்டு நான் சொன்னது கூட அதான் ரீசனு. ஸோ அதோட சாங் மட்டும் இண்டிவிஜுவலாக இருக்கும். நீங்கள் என்னோடய ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எல்லா பேர்டு இருக்கும்போது கூட அதோட சவுண்டு மட்டும் எனக்கு இண்டிவிஜுவலாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த பேர்டு வந்து என்னோடய ஃபேவரட். அண்ட் இதோட மீட்டிங் டான்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஆல்வேஸ் மேல் அண்ட் ஃபீமேல் வந்து ஆக்டிவாக தான் இருக்கும் இந்த பேர்டு. ஸோ நீங்கள் ஒன்றையும் உரிவு பண்ணிக்க தேவையில்ல. ஒன்ஸ் பேர் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஒரு மீட்டிங் டான்ஸ் ஒன்று போட்டு அண்ட் ஈஸியாக அது ப்ரீடிங் ஆயிரும். ஸோ இது ப்ரீடிங் ஆகிடுச்சுன்னா இதோடைய கேஜ் நான் உங்களுக்கு காமிச்ச பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் நெஸ்டிங் பண்ணும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு விஷயம் கூட யூடியூப்பில் நிறைய தப்பான விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து மேல் அண்ட் ஃபீமேலில் வந்து
ஃபீமேல் மட்டும்தான் நெஸ்டிங் பண்ணும், மேல் வந்து ஒன்லி பார்க்கும்னு சொல்லிட்டு என்னோடய இதில் நான் அதை அப்சர்வ் பண்ணலை. ஏன்னா என்னோடய இதில் மேலும் பார்த்தீங்கன்னா நெஸ்டிங் பண்ணிட்டு தான் இருந்துச்சு. இப்போ கூட உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், இது என்னோடய பேர்டு தான். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மேல் தான் வந்து நெஸ்டிங் பண்ணிகிட்ருக்கு. அண்டு ஃபீமேலும் நெஸ்டிங் பண்ணோம், பட் மேல் கூட நல்லாவே பண்ணோம். அண்ட் இந்த பேர்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக்கர் சைஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ஜம்போ ஃபின்ச்சஸோட ஒரு பிக்கர் சைஸ் இருக்கும். அண்ட் ஆல்மோஸ்ட் ஜாவா ஃபின்ச்சஸ் நியர்பை இருக்கும்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேஜி சைஸ் கொஞ்சம் இதுக்கு பெருசாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கணும். ஏன்னா இது காலனி டைப் வந்து பேர்டு. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் பெரிய கேஜ், அட்லீஸ்ட் ஒரு 3 feet கேஜ் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ப்ரீடிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ வெரி குட் ரிசல்ட் உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வச்சுருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா 3 feet கேஜி தான் வச்சுருக்கேன். ஸோ என்கிட்ட ப்ரீடிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஒரு நல்ல சைஸ் கேஜ் வச்சுருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரீடிங் எடுக்கலாம். ஏன்னா இதோடைய பாடி வெயிட் பார்த்து தான் இதோட அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் அது பாடி வெயிட்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், அது பாடியோட சைஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் எக் ஃபுட் கொடுத்து தான் ஆகணும். ஸோ வீக்லி ஒரு 3 times எக் ஃபுட் கொடுங்க. அண்ட் இதோட ப்ரீடிங் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து மேல் அண்ட் ஃபீமேல் மேட்டிங் ஆகிடுச்சுன்னா ஸோ இது 6 to 8 eggs வைக்கும் யூஸ்வலாக. அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது குட் பேரண்ட்டா அப்படின்னு என்ன கேட்டால் நான் என்ன சொல்வேன்னா, இட்ஸ் நாட் எ வெரி குட் பேரண்ட், பட் இது நல்லா கேர் பண்ணிக்குவோம். பட் சிக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜில் வளர்க்கும் போது தான் திணறுது. ஸோ அதோடைய 3 to 4 days வந்து நீங்கள் சிக்கை வந்து ஒரு ஃபோஸ்டர் கிட்ட கொடுத்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. பட் நிறைய ப்ரீடர்ஸ் வந்து அதோட ஓன் பேரண்ட் கிட்ட எல்லாம் வைக்கிறது கிடையாது, எல்லாருமே ஃபோஸ்டரிங் தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் நான் என்னுடைய இதில் வந்து நான் எப்பயுமே வந்து அதோடைய ஓன் பேர்டுக்கு தான் கொடுத்து ட்ரை பண்ணிகிட்ருப்பேன். ஸோ பட் இதோட என்னோடய ஒரு 3-4 கிளச்சு வந்து எனக்கு வந்து சிக்ஸ் வந்து இறந்துருச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து ஃபோஸ்டரிங் போனேன். ஸோ இனிஷியலாக நான் ஒரு ஃபோஸ்டரிங் ஒரு 3 days போனதுக்கப்புறம் நான் வந்து Firetail ஃபின்ச்சஸில் வச்சு ஸோ Firetail ஃபின்ச்சஸ் தான் எனக்கு பேரண்ட் அண்ட் கேர் பண்ணி கொஞ்சம் கொண்டு வந்துச்சு. ஸோ நான் 4 சிக்கு எனக்கு ஹேட்ச் ஆச்சு. அதில் பார்த்திங்கன்னா நான் 2 சிக்கு வந்து ஃபோஸ்டரிங்கிட்டும் 2 சிக்கு வந்து நான் டைமண்ட் Firetail ஃபின்ச்சஸ்ட்டையும் கொடுத்தேன். ஸோ எனக்கு 4 சிக்குமே ஆக்சுவலாக ரெடியாகி வந்துருச்சு. ஸோ பட் வெரி குட் பேரண்ட்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் இல்லைன்னு தான் சொல்வேன். ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து ஃபோஸ்டரிங் போகிறாங்க. ஸோ பெட்டர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு ஃபோஸ்டரிங் வச்சுக்கோங்க, பேக்கப்பில் பெங்காலி வச்சுக்கோங்க. அண்ட் தட் would be பெட்டர். இப்போது மார்க்கெட்டில் நல்ல ப்ரைஸில் இருக்குது, நிறைய பேர் வாங்கி ஆசையாக வளர்க்குறாங்க. நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வச்சுருக்கீங்கன்னா அதோடைய சவுண்ட் அண்ட் அதோடைய டான்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளாஸாக இருக்கும். ஸோ நீங்கள் பெட்டர் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு சூட்டபுளான பேர்டு தான். அண்ட் இந்த பேர்டை பற்றி நான் நிறைய சொல்லிட்டேன். ஸோ டயட் வந்து இது கொஞ்சம் இன்டேக் அதிகமாக தான் எடுக்கும். அண்ட் இந்த பேர்டு வந்து நீங்கள் அதர் பேர்டு கூட ஒரு ஏவியரியில் விடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இந்த பேர்டு நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் அக்ரெசிவான பேர்டு. ஸோ நீங்கள் நார்மலாக இது கூட வந்து சின்ன பேர்டு, இதோட சைஸில் சின்ன பேர்டு எது விட்டாலும் கண்டிப்பாக அதுக்கு டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. பட் காலனியில் பார்த்தீங்கன்னா இதுங்க எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. அண்டு கிரவுண்ட்லேருந்து ரொம்ப மினிமம் லெவலில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஃபார்ம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கிரவுண்ட் லெவல்லேருந்து ஒரு கேஜி வைப்பீங்க. ஸோ அந்த கேஜில் நீங்கள் செட்டப் வச்சு நீங்கள் இந்த பேர்டை வச்சிங்கன்னா அது ஈஸியாக அடாப்ட் ஆகிரும். அண்டு அதோட சரௌண்டிங்ஸ் எல்லாமே அதுக்கு வந்து மேட்ச் ஆகிரும். இந்த பேர்டு வந்து இப்போ மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸில் அவைலபிள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு பிளாக் கலர் பார்த்திங்கன்னா 7.5 மேக்ஸிமம் 14,000 சில்வர் பேரில் வரைக்கும் வருது. ஸோ இன் பிட்வீனில் தான் இதோட ப்ரைஸஸ் இருக்குது. அண்ட் இப்போ அவைலபிள் வந்து நிறைய ப்ரீடர்ஸ் கிட்ட சென்னையில் கூட நிறைய அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் நல்லா தெரிஞ்ச ப்ரீடர்ஸ்கிட்ட போய்ட்டு இதோட பேர் எடுங்க. ஏன்னா இந்த பேர்டை பற்றி நீங்கள் கண்டிப்பாக ஒரு பேசிக்கான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் பேர்டு வாங்கணும். இட்ஸ் நாட் லைக் ஜீப்ரா ஃபின்ச்சஸ் மாதிரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நான் திரும்ப சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து மேல் அண்ட் ஃபீமேல் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ்டாக பார்க்கணும். இதில் ஒன்ஸ் நீங்கள் மேல் அண்ட் ஃபீமேல் அண்ட் பேர் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் இதை பற்றி திங்க் பண்ணவே தேவையில்ல. இது அவ்வளோ சூப்பரான பேர்டு ஃப்ரெண்ட்ஸ், ஈஸிலி நீங்கள் வந்து ப்ரீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேர்டை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம இன்னும் அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். பட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வெஸ்ட் பண்ணது வீடியோ கொஞ்சம் சின்னதாக போடுங்க பாஸ் அப்படின்னீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு எந்த டவுட் இந்த பேர்டை பற்றி இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.